फ्रेंड्स अस्सलाम वालेकुम वेलकम टू रसना किचन। इनकी நம்ம ரசனா கிச்சன்ல முட்டைகோஸ் பகடா செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போவோம்। இன்னைக்கு நான் அரை கப் கடலை மாவு எடுத்துர்க்கேன், 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துர்க்கேன், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துர்க்கேன், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு। இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்। இப்போ நான் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன்। நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம முட்டைக்கோஸை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்। இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு। இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெயை சூட் பண்ணிக்கலாம்। எண்ணெய் சூடு வந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம பகோடா போட்டுடலாம்। இப்போ எண்ணெய் சூடு வந்துருச்சு, இப்போ நான் பகோடா போட்டுடுறேன்। இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை நம்ம எடுத்துடலாம்। நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம்। இன்னைக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக என் மச்சி வந்திருக்கா। முட்டைக்கோஸ் பகோடா ரொம்ப டேஸ்டியா இருக்கு, வீட்ல எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க। இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பகோடாவை நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க। இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்।